Hi viewers, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோ அப்படியே கிளாசிக் லோட் ஆட்டோ தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகக்கூடிய வீடியோவில் நீங்கள் உடனே பார்க்க முடியும். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அப்படியே Piaggio xtraLDX லோட் ஆட்டோ BS6 இன்ஜினோட கிளாசிக்கில் வந்திருக்கு. ரொம்ப நல்லா இருக்குது இந்த வண்டி. இந்த வண்டியோட வியூ ஃபுல்லாக பாருங்கள். இந்த வீடியோவில் பார்த்துட்டு உங்களுக்கு என்ன ஐடியா இருக்குதுன்னு பாருங்கள். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க வீடியோவில் லோட் ஆட்டோ இருக்குங்களா, கிளாசிக்கில் வந்திருக்கா, BS6 மாடலில் வந்திருக்கா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. உங்களுக்காக இந்த வீடியோ போடுறோம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கடைசி வரைக்கும் பாருங்கள் வீடியோ, உங்களுக்கு ஐடியா கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கூடவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.